पाश्चात्य देश तारिणे जय जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये नश्च प्रायेषु भद्रेषु नित्यं भागवते सेव्यां भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी शृण्वतां स्वकतां कृष्ण पुण्यश्रवण कीर्तन हृदयन्तस्य भद्राणि विधनोति सुहृत्सदा मूकं करोति वाचालं मंगुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारिणं परमानन्दमाधवं श्रीचैतन्येश्वरं वसुदेवसुतं देवं कंसचानूरमर्दनं देवकी परमानन्दं कृष्णं वन्दे जगद्गुरुं वसुदेवसुतं देवं कंसचानूरमर्दनं देवकी परमानन्दं कृष्णं वन्दे जगद्गुरुं कृष्णं वन्दे जगद्गुरुं மாதாஜி பிரபுஜி உங்க எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நான் இப்ப பேசுறது கேட்கறதா உங்க எல்லாருக்கும் சொல்லிடுங்க ஒரே ஒரு வாட்டி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்குறது மாதாஜி கேட்கறதா? அப்புறம் அடுத்தது ஸ்கிரீன் தெரியறதான்னு சொல்லிடுங்க ஒரே நிமிஷம். தெரியுது. ஓகே. இப்ப நம்ம இன்னைக்கு படிக்க போறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியானது, ரொம்ப அழகா புரியும். ஸோ அதனால நம்ம வந்து மொழிபெயர்க்கு அப்புறம் இதுவும் பற்பட்டு படிச்சிடலாம். அதுல புரிஞ்சுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா ரொம்ப இம்பார்ட்டண்டா புரிஞ்சுக்கிறதுக்கு மெயின் தத்துவம் இதுல என்னன்னாக்க, ஒரு அரசன் வந்து பிரஜைகளை மட்டும் மனிதனா, அதுவும் இந்த காலத்துலாம் பண்றதில்ல, அது வேற விஷயம். பிரஜைகள் மட்டும் அவளுக்கு பாதுகாக்க வேண்டிய அம்சம் அல்ல. மரங்கள், செடிகள், கொடிகள், தாவரங்கள், விலங்குகள் எல்லாவற்றையும் அவன் ஒழுங்கா ஒரே மாதிரியே தான் பார்க்கணும். நம்ம இந்த பகவத்கீதையில சொல்ற மாதிரி எல்லாமே பண்டிதா சமதர்ஷினா இல்லையா? சுனிச்சை வசுவ பாக்கேச்ச பண்டிதா சமதர்ஷினா. யாரு பாப்பா? வித்யா வினய சம்பன்னே, அந்த உண்மையான நாலேஜ்ல இருக்கிறவா. பகவான் தான் எல்லாமே, காஸ் ஆஃப் ஆல் காசஸ். பகவான் தான் இந்த இயற்கை படைச்சிருக்காரு, பகவானால தான் நமக்கு இயற்கை கிடைச்சிருக்கு. விலங்குகள் இல்லைன்னா அந்த ஃபுட் செயினே நடக்காது. ஸோ விலங்குகள்லாம் இருக்கிறதுனாலதான் அந்த ஃபுட் செயின் ப்ராசஸ் நடக்கிறது. இந்த நன்றி எல்லாம் இருக்கிறவா எப்படி அவளோட நாடு செழிக்கும், அதான். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. படிக்கலாம் நம்ம இப்போ. முதல்ல கேட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் அதை பதம் பதமா பிரிச்சு சொன்னா உங்களுக்கு படிக்கிறது ஈஸியா இருக்கும். நத்தியக நதிகள், சமுத்திரங்கள், கிரையா கிரி சொல்றோம் இல்லையா? கிரிவலம், கிரி கோவர்தன கிரி, கிரினா மலைகள், குன்றுகள், சின்னது பெருசு எல்லாமே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரே நிமிஷம் நான். எஸ். அப்புறம் அடுத்தது சவனஸ்ய பதி விருத்தக அப்படின்னாக்க என்ன அர்த்தம்? வனஸ்பதி, ஸ்வனப்பதி, வனஸ்பதிகள்னா என்ன? காய்கறிகள், பழங்கள், அதெல்லாம் சின்ன சின்ன அந்த இது சொல்லுவோம் இல்லையா, செடிகள், கொடிகள். ஓகே. அதுக்கப்புறம் வீருதனா கிரீப்பர், கிரீப்பர்கள், பலந்தி, பலம், நம்ம பலம் சொல்றோம் இல்லையா, அதுதான் பலந்தி, சக்தி வாய்ந்த பலன்குள்ள ஔஷதிகள், மருந்துக்குரிய சாமான்கள். ஓகே. ஆயுர்வேதத்துக்கு எவ்வளோ சாமானு கிடைக்கிறது நமக்கு, வனஸ்பதி இல்லையே. அப்புறம் சர்வாக, இது எல்லாம் காமன் நமக்கு தெரிஞ்ச விஷயம், பகவத்கீதைல நிறைய வாட்டி படிச்சிருக்கோம். ஆசை, தேவை, ஆசைக்கும் தேவைக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. தேவைன்னா இப்ப தண்ணி தாகம் எடுக்கும்போது தண்ணி தான் தேவை. ஆனா அதுக்காக எனக்கு இளநீர் வேணும், கூல்ட்ரிங்க் வேணும், அது வந்து ஆசைகள். ஓகேயா? ஸோ ரெண்டுக்குள்ள வித்தியாசம். அடுத்தது அன்விருத்துனா அந்தந்த சீசன், 6 விதமான சீசன்கள் மாத்தி மாத்தி வருவோம் இல்லையா? அதுல எல்லாமே தஸ்யா, போன இதுல படிச்சல யுதிஷ்டிர மகாராஜோட ராஜ்யம் எப்படி இருந்ததுன்னு, அவருடைய ராஜ்யத்துல அந்த அரசருக்கு நிச்சயமா அவெல்லாம் என்ன கொடுத்தா? வரி கொடுத்துருக்கா. ஓகேயா? நான் இப்ப வந்து நான் ஒவ்வொரு லைனா படிக்கிறேன், எல்லாருமே சேர்ந்து ரிப்பீட் பண்ணிடுங்க. நத்ய சமுத்ரா கிரயக சவனஸ்பதி வீருதக
நத்ய சமுத்ரா கிரயக சவனஸ்பதி வீருதக. படிக்கிறீங்களா? நத்ய நத்ய சமுத்ரா கிரய वनस्पति பலந்தி ஔஷதய சர்வா காமமன்விருதஸ்தஸ்ய வை. பலந்த்யோஷயத சர்வா காமமன்விருதஸ்தஸ்ய வை. பலந்தி நத்ய சமுத்ரா கிரயக சவனஸ்பதி வீருதக பலந்த்யௌஷத சர்வாக காமம் அன்விருத் தஸ்ய வை. समुद्राक्रयगग वनस्पति विरुतक फलन्ति औषधय सर्वाः कामम् अन्वृत् तस्य वैः. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. மேனகா சரவணன் அப்படின்னு யாரோ புதுசா வந்திருக்கான்னு நினைக்கிறேன். மாதாஜி புதுசா ஜாயின். ஹரி மொழிபெயர்ப்பு படிக்கிறீங்களா மாதாஜி? இந்த பாகவதம் கிளாஸ் உங்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். தேங்க்யூ மாதாஜி. ஹரி போல். படிக்கிறேன் மாதாஜி. மொழிபெயர்ப்பு வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதர்க்கு ஜெய். நதிகள், சமுத்திரங்கள், குன்றுகள், மலைகள், காடுகள், கொடிகள் மற்றும் சக்தி வாய்ந்த மருந்து சாமான்கள் ஆகியவை ஒவ்வொரு பருவ காலத்திலும் தாங்கள் செலுத்தும் வரியாக அவற்றின் உற்பத்தி பொருட்களை அரசுக்கு மிகுதியாக அளிக்கின்றன. ஹரிவோ. பத்தெல்லாம் அவளும் வரி கொடுக்குறானா? அவ வரி எதுக்காக கொடுக்குறா? அவளை பாதுகாக்கிறதுக்காக. நம்ம பாதுகாக்கிறா அப்படின்னு சொல்றோம். இந்த காலத்து பாதுகாக்கிறதும் கிடையாது, வரியை மட்டும் வாங்கிக்க வேண்டியது. ரெண்டாவது இயற்கையை அப்படியே அழிச்சுன்னு இருக்கா. இந்த காலத்துல என்ன டெமோக்ராட்டிக் பிரின்சிபல் இல்லையா? ஃபார் த பீப்புள், பை த பீப்புள், டு த பீப்புள்ங்கிற மாதிரி இருக்கிற எல்லா குளம் ஏரிகள்லாம் இப்ப வீடு வந்துருது. குளம். அதனாலதான் இயற்கையும் தன்னுடைய சீற்றத்தை காட்டுறா. இயற்கையை பார்த்து, இயற்கைன்னா என்ன? எல்லாமே இயற்கையில தானே வந்திருக்கு. நம்ம பகவத்கீதையில எவ்வளோ படிச்சிருக்கோம் மெட்டீரியல் வேர்ல்டு, மெட்டீரியல் நேச்சரை பத்தி. ஸோ அவளையும் பார்த்துக்க வேண்டியது அரசனுடைய சமமான கடமை. அரசு கடமை பண்ணினா தானே வரி கிடைக்கும். ஸோ அரசன் கடமை பண்றான் அவளை பத்திரமா பார்த்துக்கிறதுக்கு. யார? இந்த மேலே இதெல்லாம் படிச்சோம் இல்லையா? நதிகள், கிரிகள், இந்த குன்றுகள் எல்லாமே. ஸோ அவளை பார்த்துக்கிறதுனால அவ எந்த விதமா வரி கொடுக்குறா? செழிப்பு, நாட்டுல செழிப்புங்கிறது மூலமா வரி கொடுக்குறா. அந்தந்த ருத்துல, அந்தந்த பருவ காலத்துல அந்தந்த மரம், செடி, கொடிகள் எல்லாமே தாவரங்கள்லாம் பூத்து குலுங்கி மக்களுக்கு நன்றி மக்களுக்கு நன்மை செய்யறதுனால என்ன ஆகுது? நாடே செழிப்பா இருக்கு. ஓகேயா? யார் இப்போ இது பொருளுரை படிக்கலாம் நம்ம. ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறீர்கள்? முதல்ல கை தூக்குங்க. முருகேசன் பிரபு. நீங்களும் புதுசு மாதிரி இருக்கு எனக்கு. இருக்கீங்களா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. முருகேசன் பிரபு படிங்க. யுதிஷ்ட மகாராஜன் அதுல இருந்து. கேட்கறதா நான் சொல்றது? நீங்க அன்மியூட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கேட்கலையா? சரி. ஜானகிராமன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கா. வேற யாரெல்லாமும் பண்ணிருக்கா. ஒரே கொஞ்சம் கொஞ்சமா படிக்கலாம். பத்மா மாதாஜி கொஞ்சம், வைத்தியநாதன் பிரபு கொஞ்சம், கிருஷ்ணமூர்த்தி பிரபு கொஞ்சம். எஸ், ஆரம்பிங்க மாதாஜி. பொருளுரை. யுதிஷ்ட மகாராஜன் அஜித்த அல்லது தவறாதவரான பகவானின் பாதுகாப்பில் இருப்பதால் மேலே குறிப்பிட்டிருப்பது போல் பகவானின் செல்வங்களான நதிகள், சமுத்திரங்கள், மலைகள், காடுகள் முதலான அனைத்தும் திருப்தி அடைந்து தன் உற்பத்தி பொருட்களை வரியாக அரசருக்கு அளித்து வந்தன. பரமபுருஷரின் பாதுகாப்பின் கீழ் புகலிடம் தேடுவதுதான் வெற்றியின் ரகசியமாகும். அவரது அனுமதியின்றி எதுவும் சாத்தியமாகாது. கருவி மற்றும் இயந்திரங்களின் பலத்தை கொண்டு தமது சொந்த முயற்சியால் பொருளாதாரத்தை உயர்த்துவது அனைத்தும் ஆகிவிடாது. பரம புருஷரின் அனுமதி இருக்க வேண்டும். இல்லையெனில்
பல்வேறு கருவிகளின் உதவி இருந்த போதிலும் அனைத்தும் தோல்வியாகவே முடியும். வெற்றிக்கு முடிவான காரணமாக இருப்பவர் தெய்வ பரம புருஷராவார். ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ, நன்றி மாதாஜி. அடுத்தது வேற யாராவது? ரெண்டாவது வைத்தியநாதன் ஹரே பிரபு கிருஷ்ணா. படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க படிங்க பிரபு. படிங்க சரியாக பொதுமக்களின் நலனை கவனித்துக் கொள்ள வேண்டியது அவரின் ரொம்ப சந்தோஷம். என்பதை 100% பாத்துங்க. ஹரே கிருஷ்ணா. இப்படி ரெண்டு பேர்லாம் படிச்சேன்னா கேட்க முடியாது. ஹரே கிருஷ்ணா. ரிப்போர்ட் எடுத்துன்னு இன்னைக்கு சாயந்தரம் அவங்க ஹரி போல் மாதாஜி பிரபுஜி. ஓகே, கிருஷ்ணமூர்த்தி பிரபு படிங்க. பிரபு கிருஷ்ணமூர்த்தி பிரபு படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பொதுமக்களின் நலனை ஒரு நிமிஷம். பொதுமக்களின் நலனை கவனித்துக் கொள்ள வேண்டியது அரசரின் கடமை என்பதை யுதிஷ்டிர மகாராஜனை போன்ற அரசர்கள் நன்கு அறிவர். உண்மையில் நாடு பரம புருஷனுக்கு சொந்தமாகும். நதிகள், சமுத்திரங்கள், காடுகள், மலைகள் மற்றும் மூலிகைகள் போன்றவை மனிதனால் உண்டாக்கப்பட்டவை அல்ல. அவை பகவானின் படைப்புகளாகும். மேலும் பகவானுடைய அச்செல்வங்களை அவரது சேவைக்காக பயன்படுத்திக் கொள்ள அவர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். அனைத்தும் மக்களுக்காகவே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நன்றி பிரபுஜி. மேனகா மாதாஜி, நீங்களும் கையை தூக்கி இருந்தேன். எஸ் மாதாஜி. எல்லாரும் படிக்கட்டும் மாதாஜி. நான் ஏற்கனவே மொழிபெயர்ப்பு படிச்சுட்டேன். மத்தவங்களுக்கு சான்ஸ் குடுத்துட்டு ரெண்டாவது ரவுண்டு எனக்கு கொடுங்க மாதாஜி. ஒன்னும் பிரச்சனை இல்ல. புவனேஸ்வரி மாதாஜி புதுசா இருக்கீர்கள், படிக்கிறீங்களா? படிங்க மாதாஜி. மாதாஜி நான் படிக்கிறேன். ஒரு நிமிஷம் மாதாஜி, படிச்சுட்டு நான் உங்களுக்கு தரேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. நத்யः சமுத்ராக்கிரயः ஸ்வனஸ்பதி விருதः ஃபலந்தி ஓஷதயः சர்வாः காமம் அன்விருத தஸ்ய வைஹி. ஓகே மாதாஜி, இப்ப அது நம்ம பொருளுரை படிச்சிருக்கோம் மாதாஜி. இங்கன்னு படிங்க இன்னொரு வாட்டி. இந்த நான் இப்ப அண்டர்லைன் பண்ணிருக்கேன், தெரியறதா? அது படிங்க. தெரியலையே. பரமபுருஷனின் அனுமதி, பரமபுருஷனின் அனுமதி இருக்க வேண்டும். இல்ல வரலையே என்னோட இதுல. இங்கயா? ஹரே கிருஷ்ணா. பரமபுருஷனின் இருக்க வேண்டும். பிரபுஜேவா படிக்கிறேன். அனுமதி இருக்க வேண்டும். இல்லையெனில் பல்வேறு கருவிகளின் உதவி இருந்த போதிலும் அனைத்தும் தோல்வியாகவே முடியும். வெற்றிக்கு முடிவான காரணமாக இருப்பவர் தெய்வ பரமபுருஷராவார். பரமபுருஷரின் பிரதிநிதியாக இருந்து பொதுமக்களின் நலனை கவனித்துக் கொள்ள வேண்டியது அரசரின் கடமையாகும். அரசரின் கடமை என்பதை அது எனவே அரசாங்கம் மக்களுக்காக உள்ளது, அது நடத்தப்படுகிறது என்பது இன்றைய ஸ்லோகத்தின் சிந்தனை மற்றும் மனித வாழ்வின் பூர்ணத்துவம் ஆகியவை அடிப்படையில் புதியதொரு தெய்வீக சிந்தனை மற்றும் மனித வாழ்வின் பூர்ணத்துவம் ஆகியவை தெய்வீகமான பொது உடைமையை கொள்கையாகும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆனால் இவற்றின் அடிப்படையில் புதியதொரு மனித வர்க்கத்தை இப்பொழுது உண்டாக்குவதற்கு உலகம் மீண்டும் யுதிஷ்டிர மகாராஜனை அல்லது பரீட்சித் மகாராஜனை போன்ற அரசர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். பகவானின் ஆணையால் அனைத்தும் போதுமான அளவு உள்ளன. மேலும் மனிதனுக்கும் மிருகத்திற்கும் இடையிலோ அல்லது மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையிலோ விரோதம் இல்லாமல் வசதியோடு வாழ இப்பொருட்களை நம்மால் சரியாக உபயோகித்துக் கொள்ள முடியும். பகவானின் ஆட்சி எல்லா இடங்களிலும் பரவி உள்ளது. பகவான் திருப்தியா அடைந்தால் இயற்கையின் எல்லா பகுதிகளும் திருப்தி அடையும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேற யாராவது படிக்க சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நதிகள் பெருக்கெடுத்து ஓடி நிலத்தை கை மட்டும்தான் இருக்கு, படிங்க மாதாஜி.
போதுமான அளவு தாது பிரபு பொருட்களையும் முத்துக்கள் வைத்தியநாதன் பிரபு ஹரே கிருஷ்ணா. பிரேமா மத்தாஜி படிக்கல, மேனா மத்தாஜி படிங்க. நதிகள் பெருக்கெடுத்தோடி நிலத்தை வளம் பெறச் செய்யும். சமுத்திரங்கள் போதுமான அளவு தாது பொருட்களையும் முத்துக்களையும் மற்றும் மணிகளையும் வழங்கும். காடு போதுமான மரங்களையும் மூலிகைகளையும் மற்றும் காய்கறிகளையும் வழங்கும். மேலும் காலங்கள் பழங்களையும் மலர்களையும் மிகுதியாக உற்பத்தி செய்ய நன்கு உதவும். தொழிற்சாலைகளையும் கருவிகளையும் நம்பியுள்ள செயற்கையான வாழ்வு முறை லட்சக்கணக்கான மக்களின் உழைப்பால் ஒரு சிலருக்கு மட்டும் பெயரளவிலான மகிழ்ச்சியை அளிக்கும். பொதுமக்களின் சக்தி தொழிற்சாலை உற்பத்திகளில் தேங்க்யூ மாதாஜி, நன்றி மாதாஜி. அருணா மாதாஜின்னு யாரோ புதுசா வந்திருக்கா. அருணா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணமா. பொதுமக்களின் சக்தி தொழிற்சாலை உற்பத்திகளில் ஈடுபடுத்தப்படுவதால் இயற்கையின் உற்பத்திகள் தடுக்கப்பட்டு விடுகின்றன. இதனால் பொதுமக்கள் திருப்தி அடைய முடியாமல் போகிறது. நல்ல கல்வி புகட்டப்படாததால் பொதுமக்கள் சுயநலவாதிகளாக மாறி இயற்கை சேமிப்புகளை துஷ்பிரயோகம் செய்கின்றனர். இதனால் தனி மனிதனுக்கிடையிலும் நாடுகளுக்கிடையிலும் தீவிரமான போட்டி ஏற்பட்டுள்ளது. பயிற்சி பெற்ற பகவானுடைய பிரதிநிதிகளின் ஆட்சி என்று இல்லை. இந்த ஒப்பீட்டு நோக்கம் முறையால் தற்கால நாகரிக வாழ்வின் குறைகளை ஆராய்ந்து மனிதனை தூய்மைப்படுத்தவும் காலத்திற்கு பொருந்தாதவைகளை துடைத்தொழிக்கவும் நாம் யுதிஷ்ட மகாராஜனின் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நன்றி மாதாஜி. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்கா, இந்த தொழிற்சாலைகள் இண்டஸ்ட்ரியலைசேஷன் வந்ததுல இருந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் போட்டி, பொறாமை, யாரை எப்ப கீழே தவிர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு போட்டியில இயற்கையை நம்ம அழிச்சுட்டு இருக்கோம். அதுதான் புரிஞ்சுக்கணும். நீங்க எவ்வளோ ப்ராடக்ட்ஸ், இப்போ ஒரு சின்ன காஸ்மெட்டிக் சோப்பு எடுத்துக்கோங்க. அந்த காலத்துல ஏதோ ஒரு வெரைட்டியோ 2 வெரைட்டியோ இருக்கும். அதுவும் மோஸ்ட்லி அது வந்து இந்த ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரிபா அவ ஆத்துலயே அந்த குடிசை தொழில் அப்படின்னு பண்ணி கொடுத்துட்டு இருந்தா. இப்ப அந்த சோப்பு பண்றதுக்கே அவ்வளோ பிராண்டு இவ்வளவு அவசியமா? முதல்ல எவ்வளோ நம்ம அதுக்காக இயற்கை பொருள்களை வேஸ்ட் பண்றோம் பாருங்க. இயற்கை பொருள் வந்து பகவானால கொடுக்கப்பட்டது. அதை நம்ம வந்து எதுவும் வேஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி யோசிக்கணும். இது வந்து பகவான் படைச்சது. நம்மளா படைச்சோம்? நம்ம மரத்தை படைச்சோமா, இல்லை நம்ம செடி கொடிகளை படைச்சோமா, இல்லை நமக்கு வேணுங்க ஈவன் கெமிக்கல்ஸோட ரா மெட்டீரியலே நமக்கு இயற்கையிலேருந்து தான் கிடைக்கிறது. சும்மா எல்லாம் நமக்கு தாராளமாக கிடைக்கிறது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து மிருகத்தனமா அந்த போட்டிங்கிறது அப்பா வாரில் தான் போய் முடிகிறது. இப்போ எல்லாம் இப்போ என்ன தெரியுமா, பொருட்களை நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கு, அதுக்காக தான் படைச்சுட்டு இருந்தோம். ஆனால் இப்போ என்ன ஆயிடுத்து தெரியுமா, பொருட்கள்லாம் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்லன்னு தூக்கி எறிஞ்சுடுறோம். அதெல்லாம் யூஸே பண்றது இல்லை. பொருள் என்ன மனுஷாலேயே தூக்கி எறிஞ்சுடுறோம். இப்பெல்லாம் நம்ம வந்து எல்லார் இதயத்துலேயும் பகவான் இருக்கார், பகவான் மாதிரியே அவளையும் பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் போய் இயற்கையை ரொம்ப கொடுமை பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால அதெல்லாம் இல்லாததுனால அந்த காலத்துல யுதிஷ்ட மகாராஜ், பரீட்சித் மகாராஜ், அம்பரீஷ மகாராஜ் இவா எல்லாரும் இயற்கையை பகவானுடைய கிரியேஷன் நினைச்சுண்டு அதை போற்றி எல்லா மக்களையும் எல்லாரும் பகவானுடைய அம்சங்கள் அப்படிங்கிறத மனசுல புரிஞ்சுண்டு அவ நடத்தின்னு இருந்ததுனால அந்த காலத்துல எந்த சண்டை சச்சரவுகளோ இந்த மாதிரி வேண்டாத ஒரு பொறாமையும் வேண்டாத விஷயங்களை உற்பத்தி பண்ணி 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 தூர வெறிய வேண்டியது. இப்பெல்லாம் என்ன நடக்கிறது பாருங்க, இந்த FDA ஒவ்வொரு ஃபேக்ட்ரியில போய் நேற்றுக்கு கூட நான் கம்பெனி பேர்லாம் சொல்ல விரும்பல, ஆன்லைன்ல இருக்கோம். நம்ம நிறைய இந்த பிஸ்கெட் தயாரிக்கிற இது, ஜூஸ் தயாரிக்கிற கம்பெனி, இங்கெல்லாம் போய் அந்த கெச்சப் அது அத்தனை கம்பெனிகளை பிடிச்சு நமக்கு சொல்றா. அவ்வளோ யூஸ் பண்ணக்கூடாததெல்லாம் அவ பண்ணி பண்றா. நம்ம அதை விழுந்து யூஸ் பண்றோம். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான், வேற ஒன்றும் இல்லை. கடையில போய் வாங்கி இந்த கம்பெனி கெச்சப், அந்த கம்பெனி
அது பேர் என்ன சாஸ் அப்படின்லாம் வாங்குறதுக்கு எவ்வளோ அழகான நம்ம ஆற்றுல பண்ணலாம், கெமிக்கல்லாம் இல்லாமல் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணலாம். அது இயற்கையாகவும் இருக்கும். அதே மாதிரி தக்காளிக்கு குறைச்சலாம் அப்படின்னு நீங்கள் மார்க்கெட்லலாம் போய் பாருங்க, கொட்டிடுறா கீழே அழுகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுதான் தேவைக்கு மீறி எந்த விஷயமும் சரி, அளவுக்கு மீறி நம்ம வந்து அதை உற்பத்தி பண்ணினாலும் சரி, இல்லைன்னா அதை உபயோகிக்காம வேஸ்ட் பண்ணினாலும் சரி, அதை உற்பத்தி பண்ணினதை அது வந்து இயற்கைக்கு நம்ம தீங்கு விளைக்கிறதுக்கு ஈக்குவல் ஆகும். அதான் இந்த பாலிசி டெமோக்ராட்டிக்ங்கிற பேர்ல இப்ப பார்த்தோம் இல்லையா, குடிமக்களுக்காக, ஃபார் த சிட்டிசன், பை த சிட்டிசன், டு த சிட்டிசன், ஃபார் த பப்ளிக் அப்படின்பா. ஃபார் த பப்ளிக், பை த பப்ளிக், டு த பப்ளிக். அந்த இதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், தாவரங்களையும் நதிகளையும். அந்த காலத்துல மகாராஜான்னு ஏன் சொன்னோம் தெரியுமா உங்களுக்கு? இப்பெல்லாம் அரசன்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் அரசன்னா ஒரு சின்ன பர்டிகுலர் ஏரியா, ஐ மீன் பர்டிகுலர் ரீஜன், பர்டிகுலர் கிங்டம் இருக்கும் அவகிட்ட. அந்த காலத்துல மகாராஜான்னு ஏன் சொன்னோம்? மகாராஜான்னு சொன்னோன்னா, ஏன்னா அவ வந்து எல்லாத்துக்குமே, எல்லாம்னா என்ன, நதிகள், கடல்கள், மலைகள், இது எல்லாத்துக்குமே ராஜா அரசருக்கு கீழே தான் இருந்தது. அதனால அரசர்கள் தான்